ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். காலம் காலமாக, வம்சம் வம்சமாக, ஆதி முதற்கொண்டு இன்று வரை பாவம் எப்படி ஊடுருவியது என்று நாம் பார்த்து வருகிறோம். ஆதிகால திருச்சபை பரிசுத்தமாக வளர்ந்து பெருகியது, அதற்குள்ளும் பாவம் நுழைந்தது. இன்று நமது தலைப்பு புராட்டஸ்டன்ட் சபைகளின் பாவங்கள். புராட்டஸ்டன்ட், சீர்திருத்த கிறிஸ்தவன் என்ற வார்த்தை கிபி 1529 திருச்சபை சரித்திரத்தில் உதயமானது. புராட்டஸ்டன்ட் அல்லது புராட்டஸ்டாண்டிசம் என்றால் என்ன? கிபி 1500ஆம் நூற்றாண்டுகளில் சீர்திருத்தவாதிகள் அநேகர் கத்தோலிக்க மார்க்கத்தில் இருந்த தவறான உபதேசங்களை இனம் கண்டு கொண்டு முடிவில் அம்மார்க்கத்திலிருந்து வெளியே வந்தனர். வேதாகம சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து அசத்தியங்களுக்கு எதிர்த்து நின்று இயேசுவின் கிருபையின் மீது மாத்திரமே விசுவாசம் வைத்து வாழ்ந்தனர். இதுவே புராட்டஸ்டன்ட் இயக்கம் அல்லது மார்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் அடிப்படை வார்த்தை புரொட்டஸ்ட் என்பதே. டு புரொட்டஸ்ட் என்றால் கண்டனம் தெரிவி, ஆட்சேபனை செய், எதிர்த்து நில் என்று அர்த்தம். சத்தியத்திற்காக உறுதியாக நின்ற புராட்டஸ்டன்ட்ஸை தமிழில் நாம் கண்டனக்காரர்கள், புரட்சியாளர்கள், வேதாகமத்தை மட்டும் பின்பற்றுகிறவர்கள், சிலை வணக்கத்தை எதிர்ப்பவர்கள் மற்றும் சீர்திருத்த கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கலாம். புராட்டஸ்டன்ட் ரிஃபர்மேஷன், புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தத்திற்கு வித்திட்டது யார்? நாம் அனைவரும் அறிந்த மார்ட்டின் லூதர் தாம். இவர் ஜெர்மனியில் 1483ஆம் ஆண்டில் எளிமையான குடும்பத்தில் பிறந்தார். இவர் ஜெர்மனியில் உள்ள எர்ஃபர்ட் யூனிவர்சிட்டியில் படித்து பின்னர் பாதிரியாராக அபிஷேகம் பெற்றார். விட்டன்பர்க் யூனிவர்சிட்டியில் இறையியல் பேராசிரியராக பணியாற்றினார். பல்லாண்டு காலமாக கத்தோலிக்க மார்க்கத்தின் அனைத்து பாரம்பரிய வழிபாடுகளுக்கும் பெரும்பான்மையினர் பச்சை கொடி காட்டியிருக்க, இந்த கத்தோலிக்க பாதிரியார் மட்டும் போர்க்கொடி உயர்த்தியது எப்படி? அதற்கு வழிகோலியது எது? புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தத்திற்கு வழிவகுத்தது வேதாகமமே. இன்று நம் இல்லங்களில் ஆளுக்கொன்று என்ற கணக்கில் 4க்கும் மேற்பட்ட வேதாகமங்கள் மலிந்து கிடக்கின்றன. ஆனால் வேத புத்தகம் மிகவும் விலையுயர்ந்ததாக, கிடைப்பதற்கு அரியதாக இருந்த காலம் அது. ஒரு வேதாகமத்தை வாங்குவதற்காக 6 ஆண்டுகள் பணம் சேர்த்து 25 மைல் தூரம் நடந்தே சென்ற மேரி ஜோன்ஸின் கதை நாம் அறிந்ததே. அந்நாட்களில் விசுவாசிகள் தங்கள் வீடுகளுக்கு எடுத்து சென்று வாசித்து விடக்கூடாது என்பதற்காக வேதாகமமும் பல அரிய புத்தகங்கள் தேவாலயத்தின் சுவர்களில் சங்கிலியால் கட்டப்பட்டு இருந்தன. மார்ட்டின் லூதர் தனது 18ஆம் வயதில் எர்ஃபர்ட் பல்கலைக்கழகத்தில் இருந்த நூலகத்தில் லத்தீன் மொழி வேதாகமம் ஒன்றை கண்டார். அப்படி ஒரு புத்தகம் இருப்பதை ஏறக்குறைய தனது 20ஆம் வயது வரை அவர் அறியாதிருந்தார். அப்படி கட்டப்பட்டிருந்த முழு வேதாகமத்தையும் புரட்டி பார்த்து ஆச்சரியத்துடன் மார்ட்டின் லூதர் படித்த அந்த நல்ல நாளுக்கு நாம் அனைவரும் கடன் பட்டிருக்கிறோம். அதுவரையிலும் தேவாலயங்களில் வாசிக்கப்பட்ட சுவிசேஷம் மற்றும் நிருபங்களின் ஒரு சில பகுதிகளே முழு வேதாகமம் என்று அவர் எண்ணியிருந்தார். வேதத்தின் வெளிச்சத்தில் கத்தோலிக்க மார்க்கத்தின் பல அருவருப்பான செயல்களை பாவம் என்று அவர் கண்டு கொண்டார். மரியாளை தெய்வமாக வணங்குதல், பல புனிதர்களின் சிலை வணக்கம், பாவ மன்னிப்பு சீட்டு விற்பனை, விசுவாசிகளுக்கு பைபிள் தடை செய்யப்படுதல், உத்தரிக்கும் ஸ்தலம் பற்றிய உபதேசம், கிரியைகளினால் ரட்சிப்பு போன்ற பல உபதேசங்களுக்கு எதிராக குரல் எழுப்பினார் மார்ட்டின் லூதர். அக்டோபர் 31, 1517ஆம் ஆண்டில் மார்ட்டின் லூதர் கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக விட்டன்பர்க் தேவாலயத்து கதவில் 95 கொள்கைகளை ஆணி அடித்து மாட்டின போதுதான் இந்த சீர்திருத்தம் தொடங்கியது. இவரே சீர்திருத்தத்தின் தந்தை என்றும் அழைக்கப்பட்டார். தேவன் தனக்கு கொடுத்த வெளிச்சத்தை அநேகரோடு பகிர்ந்து கொண்டார். நம்மூலமும் அந்த சத்திய ஒளி பிரகாசிக்க வேண்டுமே. முதலாவது என்னில் அது பிரகாசிக்கிறதா? அப்படியானால் இன்று நான் வேதத்தை எவ்வாறு படித்தேன்? அற்புத வேதாகமத்தை காட்டிலும் அலைக்கழிக்கும் அலைபேசி என் இதயத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். அதே காலகட்டத்தில் சீர்திருத்தவாதிகள் பலர் எழும்பினர். ஜான் கால்வின் மற்றும் உல்ரிச் ஸ்விங்லி சுவிட்சர்லாந்திலும், ஜான் நாக்ஸ் ஸ்காட்லாந்திலும், வில்லியம் டிண்டேல் இங்கிலாந்திலும் இந்த சீர்திருத்தத்தை ஏற்படுத்தினர். மார்ட்டின் லூதரின் சீர்திருத்தத்தினால் லூதரன் சர்ச், பிரெஸ்பிட்டேரியன் சர்ச், மெத்தடிஸ்ட் சர்ச், ஆங்கிலிக்கன் சர்ச், பாப்டிஸ்ட் சர்ச் என்று பல சீர்திருத்த சபைகள் கத்தோலிக்க மார்க்கத்திற்கு எதிராக எழும்பின. இந்த சபைகள் அனைத்துமே கேள்விக்கிடமின்றி தேவ ஆவியினால் நடத்தப்பட்டன. சத்திய வெளிச்சத்தை இருளடைந்த மனுக்குலத்திற்கு கொண்டு செல்லும்படி வல்லமையாக பயன்படுத்தப்பட்டன. இந்த சபைகள் நாளடைவில் போப்பு மார்க்கத்தாலும் அரசாங்கத்தாலும் துன்புறுத்தப்பட்டன. சீர்திருத்தவாதிகள் அநேகர் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஊழியங்கள் தடை செய்யப்பட்டன. இணங்க மறுத்த இறை பக்தர்கள் பலர் அக்கினிக்கு இரையாயினர். உபத்திரவம் தலைவிரித்தாடியது. 16ஆம் நூற்றாண்டில் 12 வருடங்கள் சிறையில் அடைக்கப்பட்ட பாப்டிஸ்ட் திருச்சபையை சேர்ந்த பிரசங்கியார் ஜான் பனியன் அதில் பிரபலமானவர்.
எனினும் சத்தியத்தை சிறைப்படுத்த முடியுமா? அதன் வல்லமையை எரித்துவிட முடியுமா? அவர் சிறையில் இருந்த போதுதான் நாம் நன்கு அறிந்திருக்கிற ஏறக்குறைய 200 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற மோட்ச பயணம் என்ற புத்தகத்தை எழுதினார். அது மட்டுமா, மொத்தம் 60 புத்தகங்களை 12 வருடங்களில் அவர் எழுதியிருக்கிறார். நமது விசுவாசம் எப்படி? எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நாங்கள் ஒடுக்கி போகிறதில்லை என்று சொல்ல முடியுமா? வேத ஆராய்ச்சியினால் எழும்பிய புராட்டஸ்டன்ட் மார்க்கம் ஓர் ஆசீர்வாதமாகவே அமைந்தது. மனித மத்தியஸ்தர் யாருமின்றி தேவனுடன் நேரடி தொடர்பு கொள்ள செய்தது. கிரியைகளினால் அல்ல, விசுவாசத்தினால் மாத்திரமே மனிதன் ரட்சிக்கப்படுகிறான் என்ற சத்தியத்தை உறுதிப்படுத்தியது. பாவத்திற்கு பரிகாரியான கிறிஸ்துவிடம் நாமே தைரியமாக சென்று பாவங்களை அறிக்கையிடவும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறவும் உதவியது. போப்பின் வல்லமையை நீக்கியது. சிருஷ்டிகருக்கும் மனிதருக்கும் இடையில் எவரும் எதுவும் குறுக்கிட அவசியமின்றி தேவனுடைய நேரடி பாதுகாப்பின் கீழ் இருக்க செய்தது. வேதாகமத்தை ஒவ்வொரு தனிநபரும் வாசித்து தெளிவு பெற வகை செய்தது. சரி, இப்படி வளர்ந்த சீர்திருத்த சபைகள் எழுச்சி அடைந்ததா என்றால் இல்லை என்பதே வருத்தகரமான பதில். காரணம் என்ன? புராட்டஸ்டன்ட் திருச்சபைகளின் பாவம் தான் என்ன? படிக்கலாமா? புராட்டஸ்டன்ஸ் அநேகர் கத்தோலிக்க மார்க்கத்தை எதிர்த்தனர். ஆனால் கர்த்தருடைய 7ஆம் நாளை ஏற்க மறுத்தனர். போப்பு மார்க்க சபையை விட்டு வெளியே வந்தனர். ஆனால் அதன் பாரம்பரியங்களை விட்டு வெளிவர மனதில்லாதிருந்தனர். அச்சபையின் அசத்தியங்களை அருவறுத்தனர், எனினும் முழுமையாக அல்ல. பண்டிகைகளும் ஆவிமார்க்க கொள்கைகளும் சீர்திருத்த சபைக்குள்ளும் ஊடுருவவே செய்தன. கத்தோலிக்க சபையின் வேத ஆதாரமற்ற பல உபதேசங்களை கண்டனம் செய்தனர். ஆயினும் வேத ஆராய்ச்சியை புறந்தள்ளினர். தீர்க்க தரிசனங்களை ஆராய்ந்து படிக்க தவறினர். எந்த வேதாகமத்தால் சீர்திருத்தம் பிறந்ததோ அந்த வேதாகமத்தை விட்டு வழி விலகினர். இதுவே சீர்திருத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. சீர்திருத்த சபைகள் சீரிழக்க தொடங்கிய காலத்தில் அக்டோபர் 22, 1844 நிகழ்ந்த மாபெரும் ஏமாற்ற அனுபவத்தின் வாயிலாக இச்சபைகளை தேவன் சலித்தெடுத்து மெய்யான சீர்திருத்த சபையை ஏற்படுத்தினார். வெளியாகமம் 10 முன்னுரைக்கப்பட்டபடி தேவனுடைய வருகைக்காக காத்திருந்த 50,000 பேரில் 50 பேர் மட்டுமே இந்த நிகழ்வின் ஆழத்தை தீர்க்க தரிசனத்தின் அடிப்படையில் புரிந்து கொண்டனர். வில்லியம் மில்லரின் பல்லாண்டு கால தீவிர வேத ஆராய்ச்சியால் ஜெபத்தால் எழும்பியதுதான் இந்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபை. வெளிப்படுத்தல் 12:17 சொல்லப்பட்டுள்ள மீதமான திருச்சபை இதுவே. வேதாகம படி பார்த்தால் உண்மையான சீர்திருத்த சத்தியங்களை உடைய ஒரே சபை இந்த மீதமான சபையே ஆகும். மார்ட்டின் லூதர், வில்லியம் மில்லர் இவர்களின் வரிசையில் இன்று இச்சபையில் அங்கம் வகிக்கிற நீங்களும் நானுமே ட்ரூ புராட்டஸ்டன்ட்ஸ், மெய்யான சீர்திருத்தவாதிகள். அப்படியானால் யாரை நாம் எதிர்க்கிறோம்? என்ன அசத்தியங்களை நாம் எதிர்க்கிறோம்? வேதத்தை அதன் சரியான வெளிச்சத்தில் படிக்கிறோமா? புரிந்து கொள்ளுகிறோமா? சோலா ஸ்கிரிப்சுரா, வேதாகமம் மட்டுமே என்பது நமது வாழ்க்கையின் தாரக மந்திரமாக இருக்கிறதா? ரோமர் 1:17 விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்ற வசனத்தின் அடிப்படையில் உருவான சீர்திருத்த சபையில் எனது விசுவாசம் எப்படி? நலிந்து மெலிந்திருக்கிறதா அல்லது வளர்ந்து பெருகி இருக்கிறதா? முடிவாக வெளிப்படுத்தல் 13 விழுந்து போன புராட்டஸ்டன்ட் மார்க்கமும் கத்தோலிக்கமும் ஒன்றிணைந்து ஒரு சொரூபத்தை உண்டு பண்ணும் என்று நாம் வாசிக்கிறோம். ஞாயிறு ஆசரிப்பே அந்த சொரூபம் ஆகும். அச்சமயத்தில் அந்த சிலை வணக்கத்தை, ஞாயிறு ஆசரிப்பு சட்டத்தை, கள்ள மார்க்கத்தை எதிர்த்து மெய் தேவனை, மெய்யான ஓய்வு நாளை, நியாய பிரமாணத்தை உயர்த்துபவர்களே மெய்யான புராட்டஸ்டன்ட்டுகள் ஆவர். வெளிப்படுத்தல் 13 தீர்க்க தரிசன நிறைவேறுதலாக அக்டோபர் 31, 2017 ஆண்டில் புராட்டஸ்டன்ட்டும் கத்தோலிக்கமும் தங்கள் கொள்கைகளை விட்டு கொடுத்து கரம் கோர்த்தன. புராட்டஸ்டன்ட் தலைவர்களான டோனி பாமர், கென்னத் கோப்லாண்ட் மற்றும் ரோமன் கத்தோலிக்க சபை தலைவரான போப் பிரான்சிஸ் இந்நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்தனர். ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தத்திற்கு முடிவு கட்டினர். இந்த கடைசி கால சம்பவம் எதை நமக்கு உணர்த்துகிறது? நமது முடிவு மிக மிக சமீபம். நாம் எந்த பக்கம் நிற்கிறோம்? பரிசுத்த வேதாகமத்தின் பக்கமா அல்லது பாரம்பரியத்தின் பக்கமா? வேதாகம சத்தியங்களால் தங்கள் மனதை பலப்படுத்தி இருப்பவர்கள் மட்டுமே மாபெரும் இறுதி யுத்தத்தில் நிலைத்து நிற்பார்கள். மணவாளன் இயேசுவின் அன்பு கடிதமாக வேதத்தை கருதி ஆசையுடன் வாசிப்போமா? அவரின் சத்தத்தை கேட்டு அவருக்கு மாத்திரமே கீழ்ப்படிந்து நடப்போமா? அவரின் சாயலாக நம்மை மாற்றும் வேதாகமம் மட்டுமே நமது வாழ்வின் மையமாக மாறட்டுமே. ஆமென்.